கார்ட்டூன் கேரக்டர் ஷிங்சான் கேப்சிகம் பார்த்து ஓடுற மாதிரி உங்கள் குழந்தைகளும் ஓடுறாங்களா? அப்போது ஒரு கேப்சிகம் 1/2 கிலோ சிக்கன் எடுத்துக்கோங்க. ஒரு மிக்ஸி ஜாரில் பட்டை, கிராம்பு, சீரகம், சோம்பு, மிளகு, வர கொத்தமல்லி பொடியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுலேயே நம்ம எடுத்த கேப்சிகம் வெட்டி போட்டு ஒரு துண்டு இஞ்சி சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து விழுத அரைச்சி எடுத்துக்கோங்க. 10 முந்திரி ஊற வச்சுடுங்க. ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து பட்டை, ஏலக்காய், பிரியாணி இலை, பொடியாக நறுக்கின வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா ஒன்று சேர்த்து வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா பொடியாக நறுக்கின தக்காளி, உப்பு சேர்த்து வதக்கிட்டு கழுவி வச்ச சிக்கனையும் அதில் ஆட் பண்ணி ஒரு 5 நிமிஷம் போல் மூடி போட்டு வேக வைக்க விடுங்க. அதுக்கப்புறம் அரைச்ச கேப்சிகம் விழுது அதில் சேர்த்து ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா உப்பு சேர்த்து மூடி வச்சு வேக விட்டுருங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி திக்காக வந்துடும். இதுக்கப்புறமா நம்ம கேஷ்யூ பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா கிளறி ஒரு 5 நிமிஷம் போல் வேக விடுங்க. கொத்தமல்லி தூவி இறக்குனா சூப்பரான கேப்சிகம் சிக்கன் கறி ரெடிங்க. இந்த கிரேவி எனக்கு க்ரீமியாக வேணும் தாங்க நான் முந்திரி அரைச்சி சேர்த்தேன். இது முந்திரி சேர்த்தாம கூட இந்த கிரேவி சூப்பராக இருக்குங்க. சப்பாத்திக்கும் இது நல்லாயிருக்கும், ரைஸ்க்கும் சூப்பராக இருக்கும். கேப்சிகம் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க குழந்தை கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் எங்கிட்ட எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். இது பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.